நண்பர்களே நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு நம்முடைய நேயர் வந்து சேனல்ல ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க சொன்னா, ஏப்பத்துக்கு என்ன அக்குபஞ்சர் பாயிண்ட், அக்குப்ரெஷர் பாயிண்ட் கேட்டிருக்காங்க. இது என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த ஏப்பம் எதனால வருது அப்படின்னு பார்க்கணும். ஏப்பங்கிறது வந்து ஸ்டமக்ல இருந்து காற்று வெளில வரதான் ஏப்பம் அப்படின்னு சொல்றோம், சவுண்ட் வரும். இது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா, அவங்க சாப்பிடுற முறையில தப்பு, அவங்களுக்கு சாப்பிடுற முறையில தான் தப்பு. அவங்க சாப்பிட என்ன பண்ணுவாங்க சொன்னா, அந்த சாப்பாடுலயே கான்சன்ட்ரேஷன் இல்லாம அப்படியே இடையில பேசிக்கிட்டோ இல்ல வேற எதாவது பாத்துக்கிட்டோ காத்தையும் உள்ள சேர்த்து சாப்பிட்டு காத்து உள்ள போயிடும் ஸ்டமக்குல. காத்து லங்ஸ் தான் போற மொழியே ஸ்டமக்கு போக கூடாது. அப்ப நீ பேசிக்கிட்டோ வேற கான்சன்ட்ரேஷன் இல்லாம உள்ள டிவி பாத்துக்கிட்டோ வேற எதாவது பாத்துக்கிட்டோ நீங்க சாப்பிடல, அந்த காத்து வந்து ஸ்டமக்குல போயிடும். அந்த காத்து வந்து வெளியில வர்றதான் நம்ம ஏப்பம் அப்படின்னு சொல்றோம். அதனால இந்த ஏப்பம் வர்றவங்க நீங்க வந்து சாப்பாட்டுல கவனம் செலுத்தி மென்னு அரைச்சி சுவைச்சு சாப்பிடணும். மென்னு அரைச்சி சுவைச்சு சாப்பிடணும், காத்து உள்ள போற மாதிரி பாத்துக்கோங்க. சோ இதுதான் இது அக்குபஞ்சர் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால், இந்த ஏப்பத்துக்கு நீங்க இந்த தொப்புள்ள இருந்து 4 விரல் 5 விரல் வச்சு அதுக்கு அழுத்தம் கொடுக்கணும். நான் படம் போட்டு காட்டுறேன். பாத்தீங்களா, இங்க பாருங்க, இது வந்து தொப்புள். இந்த தொப்புள்ள இருந்து 4 விரல் வச்சுட்டு இந்த 5வது விரல் தொடர இடம், அந்த 5 விரல் வச்சு இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த இடத்துல நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அதுல இருந்து 2 விரல் பக்கவாட்டுல இங்கேயும் அழுத்தம் கொடுத்துருங்க. இங்க இருந்து 2 விரல் பக்கவாட்டுல, அதே மாதிரி இங்கேயும் 2 கட்டை விரல், இங்க 2 கட்டை விரல் வச்சுக்கலாம், இங்க 2 கட்டை விரல், இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. அழுத்தம் கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த இடம் பிட்வீன் தி 2 நிப்பிள்ஸ் மாதிரி இந்த இடத்துலயும் அழுத்தம் கொடுத்துருங்க. அது இல்லாமல் கையில வந்து இங்க பாத்தீங்களா, இந்த 2 கட்டை விரல் அளவு, இங்கே 2 கட்டை, ஒரு கட்டை விரல் வச்சு இன்னொரு கட்டை வச்சு இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. இது மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு இது மாதிரி அழுத்தம் இந்த 3 1 2 3 4 5 புள்ளியில் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஏப்பம் வந்து சரியா போகும். இதுல மெயினா நீங்க வந்து சாப்பாட்டு முறையை மாத்தணும், சாப்பிட்ற முறையை மாத்தணும். ஓகேயா, அது மாதிரி நீங்க பண்ணீங்கன்னா ஏப்பம் வராது. இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு டெஃபரட்டா ரிசல்ட் கிடைக்கும். உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.